ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா போஸ் கம்பெனியோட ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தாங்க. இந்த மிஷினில் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை நீங்கள் ரொட்டேட் பண்ணினா போதும். உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ, மிக்ஸ்டா, காட்டனா, சிந்தட்டிக்கா, எந்த ஆப்ஷன் வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போது இதில் இந்த டிஸ்பிளேயில் வந்து உங்களுக்கு என்னன்னு காமிக்கும். நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்கும்போது எந்த ஸ்டார் ரேட்டிங்கு, நம்மளுக்கு எத்தனை கேஜி இதோடைய கெப்பாசிட்டி, எத்தனை கேஜி வந்து கிளாத் போடலாம், எவ்வளோக்கு போடலாம், எவ்வளோ பவர் சேவ் பண்ணுதுன்ற மாதிரி பார்த்து வாங்கணும். உங்களுக்கு டிஸ்பிளேயில் வந்து இந்த மாதிரி டேப் சிம்பிள் இந்த மாதிரி காமிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து எரர் கோட் காமிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாட்டர் ப்ரெஷர், அதாவது தண்ணி வந்து ரொம்ப லோவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து டேங்க்கில் தண்ணி வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும்.